இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்திங்கன்னா பெங்களூர் BTM லேஅவுட்டில் இருக்க நமஸ்தே ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஹோட்டல் வந்து பேச்சுலர்ஸ்க்குலாம் வந்து ஒரு பிடிச்ச ஹோட்டல்னு சொல்லலாம். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 15 100 ரூபீஸ்க்குள்ளே தான் வந்து எல்லா மெனுவும் இருக்குது. நீங்கள் மார்னிங்கே வந்து ஸ்வீட் ஐட்டமும் கிடைக்குது. மெனு அப்படி வந்து ஒரு வாட்டி பார்த்துருங்க. ப்ளேஸ் வந்து நல்லா வெரி வெல் மெயின்டைன்டாக வச்சுருக்காங்க. நல்லா வந்து க்ளீன் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே. சர்வீஸும் வந்து ஒரு குட் சர்வீஸ்ன்னு சொல்லலாம். பெங்களூரில் BTM லேயரில் ஒரு முக்கியமான ஹோட்டல்னால் அது இந்த ஹோட்டல்னு சொல்லலாம். க்ரௌடும் வந்து மார்னிங்கே வந்து நல்ல ஒரு க்ரௌடாக தான் இருக்குது. ஸோ பக்கத்தில் வந்து நிறையா பேச்சுலர்ஸ்லாம் இருக்கிறதுனால அவங்களும் வந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் இங்கே வந்து ஆர்டர் பண்ணது தான் பார்த்திங்கன்னா காராபாத் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். உப்புமாலே சாம்பார்லாம் ஊற்றி இது ஒன்று கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட்டு ஓகே நல்லா இருந்துச்சு. அது அப்புறம் பைனாப்பிள் போலின்னு சொன்னாங்க. அதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்ம சென்னையில் கிடைக்காது. சாப்பிட்டு பார்த்தோம். அப்புறம் ஒரு வடை ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் நல்லா சாஃப்டாக இருந்தது.